சாப்பாடு இட்லிக்கு தொட்டு சாப்பிட சுவையான அந்த காலத்து ஆட்டுக்கால் குழம்பு. சின்ன வெங்காயம் தக்காளியை எண்ணெயில் வணக்க வேண்டும். கொஞ்சம் பூண்டு, தோல் நீக்கிய இஞ்சி, கொத்தமல்லி தூள், வணக்கிய சின்ன வெங்காயம் தக்காளி, கொஞ்சம் தேங்காய் எல்லாம் சேர்த்து அரைத்தெடுக்கவும். ஒரு வாணலியில் கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் கடுகு, நறுக்கிய பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து தாளிக்கவும். ஆட்டுக்கால் சூப் வைத்து மீதம் இருக்கும் ஆட்டுக்காலை இதில் சேர்க்கவும். அரைத்த விழுதை ஆட்டுக்காலுடன் சேர்த்து தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி கொதிக்க விடவும். சுவைக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து கலந்து விடவும். கொதி வந்ததும் குக்கரை மூடி 3 விசில் வரும் வரை வேக விடவும். கடைசியாக கொத்தமல்லி தழை தூவினால் சுட சுட ஆட்டுக்கால் குழம்பு பரிமாற தயார். எளிமையான சமையல், அருமையான சுவைக்கு ஈரோடு சீமா சமையலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள்.